வெல்கம் யூவர்ஸ். குயின் யுவாஸ் கிங்டமில் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற புதுமையான விஷயம் என்ன நம்ம பார்க்கலாமா? ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம ஆரிகாமியில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பேர்டு எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். பேர்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம ஆரிகாமியில் கற்றுக்க போகிறோம் கிராஃப்ட்டில். ஸோ இதை நீங்கள் கற்றுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கலர் பேப்பர் எடுத்துக்கணும். ஒன் சைட் கலர் பேப்பர் நான் எடுத்துக்கிறேன். இப்படி கலர் பேப்பர் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஓல்டு நியூஸ் பேப்பரில் கூட செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேராக இந்த மாதிரி கலர் பேப்பரில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஃபஸ்ட்டு பேர்ட் மேக் பண்ணுறதுக்கு இது பிகினர்ஸுக்கானது. ஃபஸ்ட் கிரேட் பிகினர்ஸ் வந்துட்டு எப்படி பேர்ட்ஸ் வந்துட்டு எப்படி மேக் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நான் இன்றைக்கி சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுக்கு பேப்பரை ஒயிட் சைட் மேலே இருக்க மாதிரி வச்சுட்டு இந்த டயகனல் வைஸ் நம்ம என்ன பண்ணணும்னா ஃபோல்டு பண்ண போகிறோம். இதை இந்த கார்னரும் வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன், இப்படி மேட்ச் ஆகிற மாதிரி ஃபஸ்ட்டு ஃபிங்கர்ஸில் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஹோல்ட் பண்ணி கீழே வச்சுடுங்க. கீழே வச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி டேபிளில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி ஈவனாக வந்துட்டு டைட்டாக என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிடுங்க. ஃபோல்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த க்ரீஸ் மார்க் நல்லா டைட்டாக இருக்கும். இப்படி ஃபோல்ட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வி ஷேப்பில் இருக்கு இல்லையா. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், உங்களோட லெஃப்ட் சைடு என்ன பண்ணுறேன்னா இந்த மாதிரி இப்படி எடுத்து இப்படி ஃபோல்டு பண்ணுறேன். இந்த ஒரு கார்னர் மட்டும் டயகனலாக ஃபோல்டு பண்ணுறேன். இந்த ஃபோல்டிங் வந்து இந்த சைடு எப்படி இருக்கணும்னா இந்த லைன் வந்துட்டு ஈவனாக இருக்கணும். ஸோ இதை இப்படி நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த இது ஃபோல்ட் ஆகிடும். இதை நான் என்ன பண்ணுறேன், ஃப்ளிப் இட் ஓவர்னால் இப்படி திருப்பி வைக்கணும். இப்படி திருப்பி வச்சாச்சு. இப்படி திருப்பி வச்சிட்டோன்னா உங்களுக்கு இந்த ஷேப் இருக்கும். இது பேர்டோட டெய்லு. இந்த டெய்லு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேர்டோட அப்டமன் இருக்கும். இந்த அப்டமன் இப்படி ஷார்ப்பாக இருக்காது, ஃப்ளாட்டாக இருக்கும். ஸோ அது ஃப்ளாட்டாக இருக்கிறதுக்காக நான் என்ன பண்ணுறேன், இதை இப்படி பாதி தூரம் இப்படி திருப்பிக்கோங்க. இதை இப்படி ஃபோல்டு பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. டைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதையும் அதே மாதிரி இப்படி ஃப்ளிப் இட் ஓவர் பண்ணிவிடுங்க. ஃப்ளிப் இட் ஓவர் பண்ணால் நமக்கு இந்த ஷேப் கிடைக்கும். ஸோ இப்போ டெய்லு அப்டமன் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பேர்டோட ஹெட்டு. அதுக்கு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ஒரு டெக்னிக். இப்படி பேப்பரை இப்படி பிடிச்சிக்கோங்க. உங்களோட இண்டெக்ஸ் ஃபிங்கர் மேலே தெரியணும். தம் ஃபிங்கரை கீழே பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்படி ட்விஸ்ட் பண்ணுங்கள். இப்படி ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா இந்த இடத்துல கை வச்சுக்கோங்க. இப்போ நோஸ் வந்துட்டு இங்கே ரெடி ஆகிடுச்சு. நோஸ் இப்போ இதை ஃப்ளாட்டாக டைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டோன்னா நமக்கு பேர்டோட ஷேப் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நமக்கு விருப்பமான இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில், ரவுண்ட் ஷேப்பில், எந்த ஷேப்பில் உங்களுக்கு பேர்ட்ஸுக்கு வந்து ஐஸ் வேணும்னு தோணுதோ அந்த சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. பேப்பரை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான பிட் ஆஃப் பேப்பர் கிடைக்குதோனாலும் ஓகே தான், சார்ட்னாலும் ஓகே தான். இதோட பின் பக்கத்தில் இந்த மாதிரி க்ளூ லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணி இதோட ஐ பால்ஸை நான் இங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஓகேயா? ஃபிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா பேர்டுக்கு ஐ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த ஐ பாலை நான் என்ன பண்ணுறேன், பிளாக் கலர் ஸ்கெட்ச் வச்சு ஐ பால் போட்டுடுறேன். ஐ பால் போட்டாச்சு. ஸோ இப்போ பேர்டோட இது இமேஜ் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ விங்ஸ் வந்து உங்களுக்கு வைக்கணும்னு தோணுச்சுன்னா கான்ட்ராஸ்ட் கலர்லேயும் வைக்கலாம், இல்லை நீங்கள் சேம் கலர்லேயும் வைக்கலாம். நான் என்ன பண்ணுறேன், இதுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் விங்ஸ் வைக்கிறேன். இல்லை கொஞ்சம் டார்க்கன் கலர்லேயும் நீங்கள் வைக்கணும்னா வைக்கலாம். இந்த மாதிரி விங்ஸ் நீங்கள் போட்டு க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு விங்ஸுக்கு நீங்கள் எந்த மாதிரி ஷேப்பில் உங்களுக்கு வேணும்னு தோணுதோ அந்த ஷேப்பில் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இப்படி வச்சு இப்படி பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா, நான் கான்ட்ராஸ்ட் கலரில் போட்டேன்னா எனக்கு பேட் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போது உங்களுக்கு இந்த கலரில் தான் வேணும் அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு வேறு என்ன கலர்லலாம் தோணுதோ அந்த கலர்லலாம் நீங்கள் பேர்ட் செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி பிங்க் ஆர் ரெட் கலர் இந்த கலரில் தான் பண்ணணுமா அப்படின்லாம் இல்லை. நான் இது சேம் கலரில் விங்ஸ் போட்டிருக்கேன். வேறு கலர்லேயும் பண்ணலாம். இந்த சைஸில் தான் பண்ணணுமா, அந்த சைஸ் தான் பண்ணணுமா அப்படின்லாம் இல்லை. நீங்கள் சின்ன சைஸ், பெரிய சைஸ், எந்த சைஸில் வேணாலும் பண்ணிக்கலாம். விங்ஸ் வச்சு பண்ணலாம், விங்ஸ் வைக்காமல் பண்ணலாம். சைஸு, ஷேப்பு, நீங்கள் கலர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் கலரிங் கூட பென்சில் வச்சு பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் இன்னோவேட்டிவாக இருக்கும். இப்போது நம்மளோட ஆரிகாமி பேர்ட் ரெடி ஆகிடுச்சு. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டினியூ பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching viewers. See you on next video.